அனைவருக்கும் வணக்கம். என் பேர் SmileyThabu. நான் சிறகுகளை தருகிறோம் பறந்து செல்லுங்கள் என்ற தொண்டு நிறுவனத்தின் நிறுவன தலைவி. இந்த காணொளி எதற்காக பதிவிடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மறுநாள் அதாவது திங்கட்கிழமை வந்துட்டு தீபாவளி பண்டிகை கொண்டாடணும்னு நம்ம எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருப்போம். ஸோ பட்டாசுகளை வெடித்து புத்தாடைகளை அணிந்து கொண்டு வெகு விமர்சையாக கொண்டாடணுன்ற எண்ணத்தோடு நம்ம நிறைய பிளானிங்கில் இருப்போம் இல்லையா. ஸோ நீங்கள் எல்லாமே பண்ணலாம். பட் ஆனால் பட்டாசுகளை வெடிக்கும் பொழுது நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பட்டாசு வெடிக்கும் பொழுது என்ன சத்தம் கேட்கிறதோ அந்த சத்தத்தை காட்டிலும் 4 மடங்கு அதிகமான சத்தம் ஆகப்பட்டது நாய்கள் மற்றும் பறவைகளுக்கு கேட்குமா. இதை பத்தி பாத்தீங்கன்னா அனிமல்ஸ் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்டே இதை பத்தி வெளியிட்டிருக்காங்க. அதாகப்பட்டது ஆயிரக்கணக்கான பறவைகள் மற்றும் விலங்குகள் இந்த தீபாவளி பண்டிகை தினத்தன்று இறக்கின்றதுன்னு. ஸோ ஆதலாலே உயிர்களை வதைப்பது என்பது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தவறான ஒரு விஷயம். நாமளும் நமக்கு தெரியாம நம்ம பட்டாசு வெடிக்கிறோம், ஆனா நாமளும் ஒரு உயிரை கொள்றோம்னு மனதில் கொண்டு தயவு செய்து இந்த தீபாவளி பண்டிகை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டாசுகளை வெடித்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு இல்லாமல் ஒரு கேண்டில் லைட்ஸ் ஏற்றி கொண்டு நம்ம செலிப்ரேட் பண்ணலாம். அந்த பட்டாசு வாங்குற காசில் 4 பேர் பசியோடு இருக்கவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அவர்களுக்கான பசிகளை தீர்த்து நம்ம இந்த தீபாவளி பண்டிகையை ரொம்ப நம்ம நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். எல்லாருக்கும் தீபாவளி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்.